வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 12 வோல்ட் டிசி சிங்கிள் சப்ளையில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு டிராக்டருக்கான ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆம்பிளிஃபையரில் நான் யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது ஒரிஜினல் LA 4440 AC ஸ்டீரியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் இந்த ஆம்பிளிஃபையர். இந்த ஆம்பிளிஃபையரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய வகாரியா USB MP3 பிளேயருக்கான ரிமோட் இது. இதன் மூலிமா நம்ம சாங்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்டான கேபினெட்டில் ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுங்கிறதுனால இந்த கேபினெட் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் ஆம்பிளிஃபையர்னுடைய ஃப்ரண்ட் பேனல் வியூ. இதில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியது வால்யூம் கண்ட்ரோல், ரைட் சைடில் மேலே டாப்பில் இருக்கக்கூடியது பாஸ்க்கான கண்ட்ரோல், கீழே இருக்கக்கூடியது ட்ரிபிள்கான கண்ட்ரோல். வகாரியா பெரிய PCB உள்ள USB MP3 பிளேயர் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பென்ட்ரைவ் மூலியமாகவும் மைக்ரோ SD கார்டு மூலியமாகவும் நம்ம MP3 ஃபைல்ஸை ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். ப்ளூடூத் வழியாக நம்மளுடைய ஸ்மார்ட் டிவைஸஸை கனெக்ட் பண்ணி ஆடியோ ஃபைல்ஸை ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் இன்புட் இருக்குது, அப்புறம் FM ரிசீவர் இருக்குது, நல்ல குவாலிட்டியான FM ரிசப்ஷன் இருக்குது. ஸோ FM சேனல்லாம் நல்லா கிளியராகவே எடுக்குது. கேபினெட்னுடைய பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது FMக்கான ஏரியல் வயர். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய 6-வே வேக்கோ ஜாக் வழியாக பவர் சப்ளை இன்புட்டும் ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இப்போது ஆம்பிளிஃபையர்னுடைய இன்டீரியர் வியூ பார்க்கலாம். இந்த ஆம்பிளிஃபையரில் இருக்கக்கூடிய ஸ்டீரியோ போர்டுனால் பெர் சேனலுக்கு மேக்ஸிமம் 19+19 வாட், அதாவது லெஃப்ட் ரைட் 2 சேனல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஐசிக்கு அதிகபட்சம் 19 வாட் ஆடியோ பவர் அவுட் கொடுக்க முடியும். இந்த ஆம்பிளிஃபையரில் நீங்கள் அதிகபட்சம் 8 இன்ச் ஊஃபர் ப்ளஸ் ட்வீட்டர் ஒரு சேனலுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆம்பிளிஃபையரோட இன்டீரியர் வியூ பார்ப்போம். ஆம்பிளிஃபையரோட இன்சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது ஐஸ்வர்யா கம்பெனியினுடைய ஒரிஜினல் 4440 AC யூஸ் பண்ண ஸ்கொயர் டைப் ஆம்பிளிஃபையர் போர்டு. இந்த போர்டில் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆன் போர்டிலே பேஸ் டபுளுக்கான செக்ஷன், அப்புறம் USB MP3 பிளேயருக்கு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய 5 வோல்ட் ரெகுலேட்டர் எல்லாமே வந்துடும். நல்ல குவாலிட்டியான ஹீட் சிங்க், குவாலிட்டியான காம்பனண்ட் யூஸ் பண்ணி காம்பேக்டாக போர்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. நான் ஒரு டெமோ ஆடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன், நீங்கள் கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ இந்த கேபினெட்டில் அசம்பிள் பண்ணுறதுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டான போர்டு இது. போர்டும் காம்பேக்டாக இருக்குது, கேபினெட்டும் காம்பேக்டாக இருக்கிறதுனால ரொம்ப நீட்டாக அசம்பிள் பண்ணியாச்சு. வகாரியா USB MP3 பிளேயர் போர்டு பாருங்கள், கேபினெட் கரெக்டாக இருக்கும் இந்த சைஸுக்கு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் ஒரு டாடா ஏஸ்க்கான 4140 ஆம்பிளிஃபையர் சர்வீஸ்க்கு வந்தது. அதில் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஆம்பிளிஃபையர் பண்ணவர் இதே சைஸ் கேபினெட் தான். இதில் இந்த இடத்துல ஹோல் வழியாக வேக்கோ ஜாக் தான் போட்டிருந்தாங்க. அந்த வேக்கோ ஜாக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ட் ப்ரொடக்டர் ரப்பர் புஷ் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இந்த ரப்பர் புஷ் யூஸ் பண்ணாததுனால அந்த ஆம்பிளிஃபையரில் இருந்த வேக்கோ ஜாக் இது தான். இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி இருந்தது. உள்ள கீழே ஹோலில் இன்சர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கார்ட் ப்ரொடக்டர் ரப்பர் புஷ் போடாததுனால வயர் இன்சுலேஷன் கட் ஆகிட்டு வயர் பாடியோட ஷார்ட் ஆகி ஒரு சேனலுடைய ஐசி போயிடுச்சு, ப்ளஸ் 5 வோல்ட் ரெகுலேட்டரும் போயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ட் ப்ரொடக்டர் புஷ், அந்த ரப்பர் புஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விலை கிடையாது, 2 ரூபா அல்லது அதிகபட்சம் 3 ரூபாய்க்குள்ளே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரப்பர் புஷ் யூஸ் பண்ணாததுனால நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு சேனல் ஐசி போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஆட்டோமோட்டிவ் வெஹிக்கிள்க்கு நீங்கள் ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணாலும் சரி, அல்லது வீடுகளில் உள்ள ஆம்பிளிஃபையருக்கு அசம்பிள் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி பவர் சப்ளை கார்டு உள்ளே வர்ற இடத்துல இந்த கார்ட் ப்ரொடக்டர் ரப்பர் புஷ் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அது யூஸ் பண்ணாமல் விடாதீங்க. அதே போல் ஆட்டோமோட்டிவ் வெஹிக்கிளுக்கு ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணும்போது நீங்கள் போர்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் 4 கார்னர்லையும் ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நட்டினுடைய எண்டில் ஸ்க்ரூவோட சேர்த்து ஃபெவிபாண்ட் பேஸ்ட் போட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வைப்ரேஷனில் இந்த ஸ்க்ரூ லூஸ் ஆகாது. அப்போது போர்டு வந்து லூஸ் ஆகிட்டு வயர் கட் ஆகி ஷார்ட் சர்க்யூட் ஆகிற பிரச்சனைலாம் வராது. அதனால் இந்த மாதிரி 4 கார்னர்லேயும் போர்டை லாக் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்கும். அதே போல் 5 வோல்ட் ரெகுலேட்டரை தனியாக பாடியில் வச்சு டைட் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி அதுக்கு ஹீட் சிங்க் பேஸ்ட் போடுங்க. பேஸ்ட் போட்டுட்டு அப்புறம் பாடியில் வச்சு டைட் பண்ணி அதுக்கும் இந்த ஃபெவிபாண்ட் பேஸ்ட் வச்சிட்டிங்கன்னா வைப்ரேஷன் லூஸ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தேன். அதை இந்த வீடியோவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய இழப்பை கொண்டு வருது. அதனால் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த
கார்ட் ப்ரொடெக்டர் ரப்பர் புஷ் பாக்கெட்டாக கிடைக்கும். ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுற நீங்கள் அதை ஒரு பாக்கெட்டாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ப்ரைஸு. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் அதை எல்லா ஆம்பிளிஃபையர்லையும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் ஒரு டெஸ்டிங் சாம்பிள் பார்ப்போம். USB driver mode. ஸோ இதில் டெஸ்டிங்க்கு நான் யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது நம்மளுடைய டவர் ஸ்பீக்கர். ஒவ்வொரு டவர்லேயும் ஒரு 8 inch ஊஃபர் வித்து ஜிப் கம்பெனியினுடைய டோம் டியூட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ரிசல்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். மூவி சாங் ப்ளே பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கிளைம் வரும். அதனால தான் அந்த மாதிரி பாஸ் பண்ணி ப்ளே பண்ணுறேன். இந்த ஆம்பிளிஃபையரில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நமக்கு 19 வாட் தான் அவுட்புட் கொடுக்க முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த வாட்டேஜுக்கே நம்மளால் ஃபுல் வால்யூம் வச்சு நம்மளால் பாட்டு கேட்க முடியல. எதற்கு நம்ம 100 வாட்ஸ்லேயும் 200 வாட்ஸ்லேயும் ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணி வீட்டில் வச்சு அதை கொஞ்சோண்டு 10% வால்யூம்லேயோ 5% வால்யூம்லேயோ கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் உங்களுடைய வீடோ அல்லது ஹாலோ அதனுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதற்கு தகுந்த மாதிரி ஆம்பிளிஃபையரை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி பவர் சப்ளை சூஸ் பண்ணி ஒரு நல்ல ஆடியோ சிஸ்டம் அசம்பிள் பண்ணி கேளுங்க. அப்போ தான் உங்கள் பணம் வேஸ்ட் ஆகாது. நல்ல குவாலிட்டியான ஆடியோவை நல்ல வால்யூம் லெவலில் வச்சு உங்களால் கேட்க முடியும். ஸோ இதை மட்டும் மறந்துடாதீங்க. Till I get up, time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. பாதி வால்யூம் கூட வைக்கல. இதனுடைய அவுட்புட்டே அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays, and on we'll go. Through the wastelands, through the highways, and on we'll go. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்பிளிஃபையர் பற்றின உங்களுடைய ஃபீட்பேக்கை, என்னுடைய குவாலிட்டி எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் இதே போல் இன்னொரு குவாலிட்டியான ஆடியோ ப்ராடக்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.